ஒரு 2 நாள் இன்ப சுற்றுலாவா கேரளா வந்திருக்கோம். செம்ம சில்லுன்னு இருக்குங்க இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மண்ணுதால போக்குல வந்த மாதிரி இருக்கு. இன்னும் நாங்கள் ஸ்பாட் ரீச் பண்ணல. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் டீப் ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் மாதிரி இருக்குங்க. ஹாய் ரூட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் இன்ப சுற்றுலாவா கேரளா வந்திருக்கோம். கேரளா அப்படின்னாலே அழகு தாங்க. அது கேரளாவில் நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா காந்தல்லூர் அப்படிங்கிற பிளேஸில் இருக்கோம். ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஒரு ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தப்போ நமக்கு வந்து ஒரு ட்ரிப் அட்வைசர் பார்த்தீங்கன்னா ட்ரிச்சி டூர் பிளான்ஸ் அவங்க தான். ட்ரிப்பில் என்னென்ன இன்க்ளூடிங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடிங் ஜீப் ட்ரெக்கிங். ஆக்சுவலாக நாங்கள் முடிச்சு தான் வந்து அவங்களுக்கு காட்டுற அந்த கிளிப் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஆஃப் ரோடிங் ஜீப் ட்ரெக்கிங் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மட் ஹவுஸ் ஸ்டே இருக்கும். தென் அவங்களுக்கு சைட் சீயிங் ப்ளஸ் ஃபுட்டு, அந்த நீங்கள் நாள் ஸ்டே பண்ணுறது ஃபுல்லாக அவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துருவாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து நான் வந்து செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து ஆஃப் ரோடிங் ஃபீல் பண்ணிட்டோம். ஒரு எக்ஸ்ட்ரீம் டெட்லி ஆஃப் ரோடிங்னு சொல்லலாம். இது வரையும் வந்து அப்படி மிரண்டு நான் உட்காந்ததே கிடையாது ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். தென் வேறு என்னென்ன இருக்குது இந்த பிளேஸில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு காட்டுறேன். அந்த ட்ரிச்சி டூர் பிளான்ஸோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு நான் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். லெட்ஸ் கெட் இந்த வீடியோ. இந்த ஆஃப் ரோடிங் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மா அல்ல இல்லைங்க. ஆக்சுவலாக நான் கொடைக்கானலில் கூட ஒரு டைம் ஆஃப் ரோடிங் போயிருக்கோம். பட் அதில் கொஞ்சம் ஜல்லிக்கல்லாக இருக்கும். இது அப்படியே மலை வந்து இப்படி இறங்கி வெள்ளையங்கிரி மலை நாங்கள் இறங்கின மாதிரி அப்போது டெட்லி ஒரு ஆஃப் ரோடு அப்படின்னு சொல்லலாம். அப்பா அல்ல இல்லை உண்மையாக. பட் ஆனால் அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். நம்ம வந்து பண்ணியிருக்கோம். பரவாயில்ல, இறங்குறப்ப ஈஸியாக தான் இருக்குது. அதை நான் கண்டுபிடிச்சிட்டு ஏறுறது தான் கஷ்டம். செம்மையாக வந்தாங்க. டிரைவருக்கு ஆன்சர் கை கொடுத்து தான் வந்தோம். ப்ரோ வேறு லெவல்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்ததுங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலாக வந்து இங்கே வந்தோடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல்கம் ட்ரிங்க் கொடுக்குறாங்க. நான் அவங்க சுற்றி காட்டணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே ஏன் இதை வாங்கினேன் அப்படின்னா எடுத்துக்கிறோம். ஏன் இதை வந்து நான் வாங்கினேன் அப்படின்னா குளிர்த்து அதனால. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டன் சாயா, ஏலக்காய் இருக்கு. கட்டன் சாயா ப்ளஸ் ஏலக்காய் நல்லா வாசமாக இருக்குது. நறுக்குன்னு இருக்குது. குடிக்கிறது நல்லா இருக்குது. ருசியாக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஓகே சார், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் இருக்கிறது வந்து ஒரு ஹில்லோட டாப்பில் இருக்கும். ஆக்சுவலாக வந்து பாருங்கள் பின்னாடி திரும்பி அவ்வளோதான். அந்த மேலே ஏறி போனோம்னா அந்த மலை முடிஞ்சிடும். அப்படியே பாருங்களேன், இந்த மலையும் அந்த மலையும் கம்பேர் பண்ணி தெரியும். அட் தி டாப் ஆஃப் தி மவுண்டனில் இருக்கும். இதான் நம்ம ஸ்டே பண்ண போகிற அந்த மட் ஹவுஸ். இதான் அந்த மட் ஹவுஸு. லைட்டு போட்டு காட்டுறேன். செம்ம சில்லுன்னு இருக்குங்க இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா. அப்படியே கீழே ஃபுல்லாக மண்ணு தாங்க. எல்லாமே மண்ணு தான். போக்கில் வந்த மாதிரி இருக்குது. செம்ம கூலிங்காக இருக்குது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா. இதுதான் பெட்டு. 2 பெட்டு இருக்குது. உங்களுக்கு கம்பளி இருக்குன்னு வச்சுருக்காங்க. அது முன்னாடி வந்து ஒரு சேர் இருக்குது இந்த ரூமில். ஸ்பேஸ், நல்ல ஒரு ஸ்பேஸ். இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன தங்கிக்கலாமா இங்கே? எக்ஸ்ட்ரா இங்கே போடாம ஒரு ரூம்லாம் நீர் அந்த டைம்ல பார்த்தா 10% ஒரே ரூம்ல படுத்துவாங்க. ஒரே ரூம்ல படுத்துவாங்க. அந்த பெட் மாதிரி 4 பேர் படுற பெட். காலேஜ் சொன்னா மேக்ஸிமம் 5 பேர் அதே படுறாங்க. எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். பாக்கி இதுல 2-3 பெட்ல எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். ஒரே பசங்க தான 2 ரூம் கொடுத்தா அப்ப ஒரே ரூம் போய் வந்து கம்ஃபர்ட்டபுளா இங்கே இருந்துவாங்க. ஓ சூப்பர். இதுதான் வந்து டென்ட். ஆக்சுவலா இங்க பாருங்க, இது வந்து 3 பேர் தங்குறதுன்னு நினைக்கிறேன். பில்லோ கீழே வந்து பெட்டு போட்டாங்க. மனோஜ் கேட்டான் வந்தோடனே, என்னப்பா பெட் இருக்குமா அப்படின்னு. நான் பின்னாடி விழுந்துடாத பாரு. சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். நம்ம மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்துருக்காங்க அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா. மேலே வந்து பாருங்க தெரியும் உங்களுக்கு, பசங்களாம் அவ்வளோ பேர் இருக்காங்க. சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து பக்கத்தில் வந்து ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று இருக்குது. லைக் ஒரு நிறைய ரீல்ஸ்லலாம் பார்த்துருக்கேன் நான். ஸோ அது வந்து இன்றைக்கி வந்து நேரில் போய் பார்க்க போகிறேன். அப்படின்னு காட்டுறாங்க. அப்புறம் டூட்ஸ் இன்னும் நாங்கள் ஸ்பாட் ரீச் பண்ணல. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் டீப் ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் மாதிரி இருக்குங்க. பசங்க மட்டும் இல்லை, வயசானவங்க கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வா செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஃபால்ஸை பார்த்தீங்க ஸ்பாட் வாங்கக்கூடாது. இங்கே நாங்கள் உட்காந்தோம்னா வலிக்கிட்டு திருச்சிக்கே போயிடுவோம் நேராக. பட் இதுக்கப்புறம் ஒரு இடம் இருக்குது, அதுதான் நம்மளோட ஸ்பாட்டு. வாங்க போகலாம். டூட்ஸ் ஃபைனல் ரீச் இந்த ஸ்பாட். 3 நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீப் ஃபாரஸ்ட்டில் ஒரு ட்ரெக்கிங் அப்படின்னு சொல்லலாம். அது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் இருந்துச்சு. நடந்து வர்றதுக்குனா அவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து வரோம் அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த ஸ்பாட்டை பார்த்தோன்னா சூப்பராக இது பாருங்கள். தண்ணி ஓடுறது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரீல்ஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். இது வந்து நேராக உட்காந்துங்கன்னா வயிற்றுக்கிட்டு போய் அங்கே நம்ம ஊர்லாம் சூப்பராக இருக்கும். பட் பூமரங்கி மனோஜ்லாம் வரமாட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருங்க நான் என்ன பண்ண சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு.
செம்மையாக இருந்தது. ஸோ இருந்து வாங்கிடுவாங்க செம்மையாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக இந்த இதெல்லாம் வளர்த்து வந்து அந்த ஃபுல்லாக கொஞ்சம் ஒரு தோலாக வருது. பார்த்தீங்கன்னா பாசாக தான் இருக்கா செம்ம அப்படியே சல்ட்டுன்னு வருது. அந்த வாட்டி போகலான்னு இருக்கேன். கேம்ப் ஃபயரில் என்ஜாய்மெண்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் 8 மணிக்கெலாம் டின்னர் கொடுத்துட்டாங்க. டின்னருக்கு எங்களுக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் சிக்கன் கறியும் கொடுத்தாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருந்தது. இந்த டின்னர் ஃபுட் எல்லாமே உங்களுக்கு அன்லிமிட்டட் தான். நீங்கள் எவ்வளோ நாளும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். Day 2. குட் மார்னிங் டு ஆல். 2ஆம் நாள் காலை 7 மணி. பார்த்தீங்கன்னா டென்த்தில் ஸ்டெம்மர் ஸ்டே. சூப்பர் தூக்கம். ஏன் எந்திரிச்சோம் அப்படின்னா மழை துடிச்சு செம்ம சவுண்ட். அப்படியே அந்த மழை துடி ரூமில் நீங்கள் கூட அந்த மூவி ஷாட்டில் பார்த்துருக்கீங்க. சூப்பராக இருந்தது. வியூ பாருங்க. ரெஸ்ட் ரூம்ஸ் பாத்ரூம்ஸ் எல்லாம் தனித்தனியாகவே இருக்குது. அப்புறம் 6 ரெஸ்ட் ரூம் அண்ட் பாத்ரூம் இருக்குது. சூப்பராக க்ளீனாக வச்சுருக்காங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ நம்ம வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். இது என்னது புட்டா? பொங்கல் சாப்பிட்டா தூங்கிடுவாங்க. ஆக்சுவலாக வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சுண்டல் சாப்பிட்டதே கிடையாது. ட்ரை பண்ணுவோம். அடிப்படி சட்டா ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக முடிஞ்சுது. ஆக்சுவலாக வந்து நான் இதில் இந்த பார்ட் ஆஃப் தி ட்ரிப்பில் என்ஜாய் பண்ணது என்ன அப்படின்னா நம்மளோட இந்த ஆஃப் ரோட் ட்ரெக்கிங். பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம், மிரண்டுட்டேன்னு கூட சொல்லலாம். அந்தளவு ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் அது. தென் அந்த வாட்டர் ஃபால் பண்ணும்போது அதுவுமே சூப்பராக இருந்தது. ஏன்னா ஒரு உங்களை காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் தான் இது பண்ணுவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து சாப்பாடு எல்லாமே அவங்களே கொடுத்துட்டாங்க. டென்ட் ஸ்டே பண்ணோம். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு ஹாப்பனிங்காக இருந்தது அந்த ஈவினிங் டைமாக இருக்கட்டும். ஒரு எந்த இடத்துலையும் போர் அடித்து சும்மாலாம் உட்காந்துல பாட்டு போட்டு என்ஜாய் பண்ணிட்டு சூப்பராக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ட்ரிப் அரேஞ்ச் பண்ணதுக்கு தேங்க்ஸ் டு ட்ரிச்சி டூர் பிளானர்ஸ். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறதுன்னு தெரியாமல் வந்தோம் கேரளாவில். ஸோ அவங்க வந்து ஒரு ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரிப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், தமிழ்நாடு.